Hi guys, வணக்கம் and welcome to our ADM channel. வீடியோவில் பார்க்குற ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு டிமேட் அக்கௌண்ட் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்றது தான். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கண்டிப்பாக பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் நம்மளுக்கு டிமேட் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் பண்ண முடியாது. டிமேட் அக்கௌண்ட் வந்து எல்லா பேங்க்ஸ்லேயும் ஓப்பன் பண்ணிக்கலாமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில பேங்க்ஸில் மட்டும்தான் இருக்கும். லைக் ஆக்சிஸ் பேங்க், HDFC, ICICI, அப்புறம் SBI, இங்கே எல்லாமே வந்து உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் ஆக்டிவேஷன் ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த பேங்க்ஸ் எதுலையாச்சும் ஒன்றில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா எனக்கு டிமேட் அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணி கொடுங்கன்னா பேங்க்லேயே உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு ட்ரேடிங் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ட்ரேடிங் ஆப்ஸ் வந்து நிறைய இருக்குது. லைக் ஜீரோதா, ஏஞ்சல் ஒன், HDFC செக்யூரிட்டிஸ், ICICI செக்யூரிட்டிஸ், க்ரோ ஆப், இப்படி நிறையா இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் பண்ணுறது ஜீரோதா. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1 to 3 டேஸில் உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடும். நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த அப்ளிகேஷனில் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணும்போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பேங்க்கில் வந்து நீங்கள் என்ன டீட்டெயில் கொடுத்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்களோ அது சேம் டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் இங்கேயும் கொடுக்கணும். டீட்டெயில்ஸ் ரெண்டுமே வந்து சேமாக இருக்கும்போது தான் உங்களோட அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். இப்போ மார்க்கெட் வந்து நல்லா கரெக்ட் ஆகிட்டு இருக்குது. பெஸ்ட் கம்பெனி ஷேர்ஸ் அண்ட் கோல்டோட ப்ரைஸ் எல்லாமே வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. இது கரெக்டான டைம் நீங்கள் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அக்கௌண்ட் ஆக்டிவேட் பண்ணி நீங்களும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து எப்படி வந்து ட்ரேடிங் ஆப்புக்கு மணியை ஆட் பண்ணுறது, எப்படி வித்ட்ரா பண்ணுறது, ஒரு ஷேரை எப்படி வாங்குறது, எப்படி விற்கிறது அப்படின்றத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thanks for watching my videos. Take care and bye-bye.